Hi friends, welcome to Renu's Kitchen. இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது சிக்கன் தண்ணி குழம்பு. அதுக்கு தேவையான பொருட்கள் என்ன எடுத்து வச்சுருக்கேன்னு பார்க்கலாம். 3/4 கிலோ சிக்கன், 1/2 கிலோ சின்ன வெங்காயம் எடுத்து உளிச்சு வச்சுருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் சீரகம், கருவேப்பிலை கொஞ்சம், 2 டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி, 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, ஒரு 6 வரமிளகாய் எடுத்து வச்சுருக்கேன், 1 டேபிள் ஸ்பூன் மிளகு, 2 ஏலக்காய், பட்டை 2, ஒரு 5 கிராம்பு, மஞ்சள் ஒரு 1/4 ஸ்பூன், உப்பு நம்ம தேவையான அளவு. இப்போது நான் வடைச்சட்டி அடுப்பில் வச்சு அதில் 1 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இதெல்லாம் போட்டு இப்போ வறுக்கலாம். மிளகு, சீரகம், வரமிளகாய், கொத்தமல்லி, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டாச்சு. இப்போ ஒரு 3 நிமிஷம் இதை நல்லா வறுக்கலாம். பாருங்கள், இது நல்லா வறுத்தாச்சு. இப்போ இது ஆறுறதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்தது நம்ம வடைச்சட்டியில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். அதை நம்ம எடுத்து வச்சுருந்த வெங்காயத்தை போட்டு நல்லா வணக்கலாம். பாருங்கள், இது நல்லா வணங்கிடுச்சு. இதையும் நல்லா ஆற வச்சு மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். அடுத்து நான் வடைச்சட்டியில் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி காய வச்சுருக்கேன். இப்போ அது கூட நம்ம எடுத்து வச்சுருக்க பட்டை, கிராம்பு, ஏலக்காய் போடலாம். ஃபஸ்ட்டு வரமிளகாய் ஒரு 4 போடலாம். இப்போ இது கூட சிக்கன் போட்டுக்கலாம். இது நல்லா வணக்கலாம். இது கூட இப்போயே மஞ்சளும் உப்பும் ஆட் பண்ணிக்கலாம். இது ஒரு 2-3 நிமிஷம் வேகட்டும். இது கூட இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணலாம். இதை நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா மூடி வேக வைங்க. பாருங்கள், ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. கொஞ்சம் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலா பொடியை இதில் ஆட் பண்ணலாம். நல்லா ஒரு கிளறி விட்டுட்டு இதை ஒரு 2 நிமிஷம் வேக வைங்க. இது நல்லா வெந்துருச்சு. இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்சுருந்த வெங்காயத்தை ஆட் பண்ணலாம். மிக்ஸி ஜார்லேயே கொஞ்சம் தண்ணி பிடிச்சி இது கூட நல்லா கலந்துக்குவோங்க. இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், தண்ணியாட்டிருக்கு. இதை நல்லா ஒரு 5 நிமிஷம் வேகட்டும். பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணியை ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா கொதிக்கட்டும். ஒரு 5 நிமிஷம் இதை நல்லா கொதிக்க விடுங்க. பாருங்கள், இப்போ நல்லா குழம்பு கொதித்து எண்ணெய்லாம் மேலே வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் இந்த குழம்ப தாளிச்சிடலாம். கடுகு, கருவேப்பிலை போட்டு பொரிச்சு வச்சுருக்கேன். இதை வந்து இப்போ குழம்புல போடலாம். இப்போ இதை இறக்கிடலாம். சிக்கன் தண்ணி குழம்பு ரெடி. இது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த சேனலில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். தேங்க்யூ.